Hi and hello everyone, welcome back to my channel. இன்னைக்கு நம்ம வீடியோவில் சிக்கன் மக்ரோனி எப்படி செய்யலாங்க பார்க்கலாம். இது வந்து ஒரு ஈஸியான ஒரு குயிக்கான பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி. அதை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு கடாயை ஹீட் பண்ணி அதில் 2 டேபிள் ஸ்பூன் ஆயில் ஊற்றிக்கிறேன். நான் ஆயில் நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறம் நான் வந்து ஒரு 8 to 9 கார்லிக் வந்து க்ரஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதையும் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். அதில் கார்லிக்கோட ஃப்ளேவர் வர வரைக்கும் நம்ம நல்லா சாட்டே பண்ணிக்கலாம். நம்ம ஃப்ளேம் வந்து லோலே இருக்கட்டும், ஹையில் வேண்டாம். ஸோ நல்ல கார்லிக் வந்து சாட்டே ஆனதுக்கப்புறம் நான் வந்து ஒரு 2 ஆனியன் வந்து ஸ்லைஸ் பண்ணி வச்சுருக்கேன், தின்லி ஸ்லைஸ் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் ஆட் பண்ணிக்கலாம். அதையும் நம்ம நல்லா சாட்டே பண்ணிக்கலாம். ஆனியன் வந்து டிரான்ஸ்பரண்ட்டாக ஆனோடனே நம்ம என்ன செய்யணும், தேவையான வெஜிடபிள்ஸ் வந்து ஆட் பண்ணிக்கலாம். உங்களோட விருப்பம் எந்த வெஜிடபிள்ஸ் வேணால் ஆட் பண்ணிக்கலாம். நான் இங்கே வந்து ஃப்ரோசன் கார்ன், அப்புறம் வந்து 1 கப் வந்து கேப்சிகம், 1 கப் வந்து கேரட் ஆட் பண்ணிக்கிறேன். உங்கள்கிட்ட என்ன வெஜிடபிள்ஸ் அவைலபிளாக இருக்கோ அதை வந்து நீங்கள் வந்து ஆட் பண்ணிக்கலாம். வெஜிடபிள்ஸ் வந்து ஓவர் குக் பண்ணக்கூடாது. ஒரு 50% ஆஃப் வெஜிடபிள்ஸ் வந்து குக் ஆனால் போதும். அதில் நான் 1 டீஸ்பூன் வந்து சால்ட் ஆட் பண்ணிக்கிறேன். தென் 1 டேபிள் ஸ்பூன் ஆஃப் ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் வந்து ஆட் பண்ணி அதை நல்லா வந்து வதக்கிக்கலாம். அந்த ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட்டோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நம்ம வந்து வதக்கிக்கலாம். அதை இதோட ரா ஸ்மெல் போனதுக்கப்புறம் நம்ம இப்போ மசாலாஸ் எல்லாம் ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து 1 டீஸ்பூன் வந்து டர்மரிக் பவுடர், 1 டீஸ்பூன் ஜீரா பவுடர் ஆட் பண்ணிக்கிறேன். அதோட 1 டீஸ்பூன் வந்து சில்லி பவுடர் அண்ட் 1 டீஸ்பூன் வந்து காஷ்மீரி சில்லி பவுடர் ஆட் பண்ணிக்கிறேன். இந்த காஷ்மீரி சில்லி பவுடர் வந்து இந்த ரெசிபிக்கு வந்து ஒரு நல்ல கலர் கொடுக்கும். ஸோ எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போது நான் வந்து 1 டீஸ்பூன் வந்து கரம் மசாலாவும் ஆட் பண்ணிக்கிறேன் அதில். ஸோ எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி நல்லா சாட்டே பண்ணி விடுங்க, அந்த பச்சை வாசனை போகிற வரைக்கும். அதுக்கப்புறம் நான் சிக்கன் பிரெஸ்ட் பீஸை வந்து வாட்டர் ஆட் பண்ணி பாயில் பண்ணி குக் பண்ணி வச்சுருக்கேன். சால்ட் மட்டும் ஆட் பண்ணி அதை எடுத்து பாயில் ஆனதுக்கப்புறம் அதை ஷ்ரெட் பண்ணி அதையும் நான் ஆட் பண்ணிக்கலாம். சிக்கன் ஷ்ரெட்டட் பீசஸையும் ஆட் பண்ணிக்கலாம். அதில் எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. தென் 1 டீஸ்பூன் வந்து வினிகரும் 1 டீஸ்பூன் வந்து சோயா சாஸும் நான் ஆட் பண்ணிக்கிறேன். இது வந்து ஒரு ஃப்ளேவர் கொடுக்கும், நல்ல டேஸ்ட் இருக்கும். இந்த ஃப்ரைட் ரைஸ், இந்த மக்ரோனி, பாஸ்தாக்கெலாம் வந்து ஒரு நல்ல டேஸ்ட் கொடுக்கும். அதுக்கப்புறம் 2 டீஸ்பூன் ஆஃப் டொமேட்டோ கெச்சப்பும் நான் ஆட் பண்ணிக்கிறேன். எல்லாத்தையும் நல்லா கம்பைன் பண்ணி மிக்ஸ் பண்ணிக்கலாம். நான் வந்து ஒரு பேக்கெட் ஆஃப் மக்ரோனியை வந்து வேக வச்சு சால்ட் போட்டு வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். அதை வந்து ட்ரெயின் பண்ணிவிட்டு வாட்டரை. ஸோ வந்து நான் இந்த ஷேப் எடுத்திருக்கேன். எந்த ஷேப்பில் வேணாலும் அவைலபிளாக இருக்கும். ஸோ நீங்கள் எந்த ஷேப் வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ என்கிட்ட இந்த ஷேப் தான் இருந்துச்சு. ஸோ நான் இதை எடுத்துக்கிறேன் நான். ஸோ இதையும் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். எல்லாமே கம்பைன் ஆகுற மாதிரி மசாலாஸ், மக்ரோனி எல்லாமே அதில் கம்பைன் ஆகணும். அட்லாஸ்ட் வந்து இன்னும் நம்ம டேஸ்ட் வந்து இன்னும் அதிகரிக்க நம்ம வந்து 2 டேபிள் ஸ்பூன் ஆஃப் பட்டர் வந்து ஆட் பண்ணிக்கிறோம். இது வந்து இந்த மக்ரோனிக்கு நல்ல ஒரு டேஸ்ட் கொடுக்கும். நீங்கள் வந்து சிக்கனுக்கு ஆல்டர்னேட்டிவாக வந்து எக்கு கூட ஆட் பண்ணிக்கலாம், எக்கு புர்ஜி மாதிரி செஞ்சு. ஆனால் நான் வந்து சிக்கன் ஆட் பண்ணியிருக்கிறதுனால நான் எக்கு ஆட் பண்ணல. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். ஸ்டே ஹோம், பி சேஃப், பாய்.